உன்னை எழுதும் அனைத்தும் கவியாகிறது, காதலாகிறது. நிலா பிரகாஷ் அவர்களின் அழகானதொரு கவிதை தொகுப்பு. கவிதை 1. ஒரு முத்தத்தின் ஈரத்தில் முடிந்துவிடுமா என்ன? கொடுப்பதும் பெறுவதுமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அவனது அன்பின் நினைவுகள். கவிதை 2. மழையின் முத்தம் பெற்று நனைந்திருக்கும் குடையின் கீழ் ஒட்டாது நிற்கிறோம் நீயும் நானும். உரசிவிடும் தூரத்தில் பற்றி எரிகிறது காதல். கவிதை 3. உடைப்படாத மௌனத்திற்குத்தான் உள்மனதில் பெரும் போரே நிகழ்கிறது. பேசிடா வார்த்தைகள்தான் 1000 அர்த்தங்கள் பூசிக்கொள்கிறது. விடையுணர்த்தும் பொருளுக்கெல்லாம் விளக்க உரை எழுதத் தெரியா வேத இடினான். என்று சொல், அன்றேல் இல்லை என்று சொல். இதயத்தை இழந்தவனுக்கு சித்தம் கலங்காது தெரிவதாகிலும் நீதியாகட்டும். கவிதை 4. மேனி மோதி மென்குழல் கலைத்து சிறு தழுவலில் ஆடும் பூங்காற்றில் குவிந்த அதரங்கள் குளிருது என்று உரைத்தனவோ எவர் அறிவார்? அசையும் சிற்பம் அவள் கண்ணுரலில் தலையாட்ட மட்டுமே தகும் எனக்கு. கவிதை 5. ஒரு நாளின் முடிவில் நினைவு கூடாரங்கள் அமைத்து அமர்ந்திருக்கிறேன். சிறு வண்டு தேடி ஓடி கலைத்து போன சிறுவனாக அயர்ந்திருக்கிறது மனது. அதற்குள் நாளைய பாரங்களை நெஞ்சில் ஏற்றிக்கொள்கிறது நிமிடங்கள். நினைவுகளற்ற நிலவை வெறித்து ரசித்திருக்கிறேன். ஆனாலும் அவள் போல் அழகில்லை அது. கவிதை 6. அவனும் நானும் நடந்த சாலைகள் எங்கெங்கும் பூவாசம். அந்த பூக்காடுகள் நினைவுகளாக பற்றி எறிவதற்குள் உயிர்த்தெறியை விழிநீரில் நனைத்துக் கொள்கிறேன். அவனில்லா தனிமையை உணராதிருக்க இயந்திரமாவது அவசியமாகிறது. கவிதை 7. உடைத்திடாத மௌனங்களில் நீ பேசும் மொழி கவிதையாகிறது. கிடைத்திடா ஒன்றின் மேலெழும் கல்வெறி உன் கண்களாகிறது. சொல்லிடையலா காதல்தான் இதயத்தின் ஆகப்பெரிய சுமையாகிறது. கவிதை 8. உன் நினைவு குழிகளில் நான் சிக்கிக்கொள்ளும் போதெல்லாம் கண்ணீர் கரையுடைந்து வெள்ளமாகிறது. நான் மீழ்கிறேன். நீ மட்டும் என்னுள் இன்னும் இன்னும் ஆழ புதைகிறாய். கவிதை 9. இழக்கத் துணிந்த பின்தான் இதயத்தில் இன்னும் கணக்கிறது காதல். கவிதை 10. ஒரு கோப்பை தேநீர் 1000 நினைவுகளாக அவனதுமாக தூறலாகி பேய்கிறது காதல் மழை. கவிதை 10. பார்த்து கொண்டே இருந்தால் போதுமென்றிருக்கும் அம்புலி எப்போதும் அவளையே நினைவுபடுத்தும். கவிதை 12. கொட்டிவிட்டு போ உன் காதலை, சில வடுக்களை புதுப்பித்துக் கொள்ள புதிய காயங்கள் தேவையாக இருக்கிறது. கவிதை 13. அதீதங்கள் எல்லாமே அதற்கு பின்னான அவசர முரண்கள் என்பதை உணர்கையில் உதிர்ந்து போயிருக்கிறது வாழ்க்கை. கவிதை 14. புரட்டப்படாத பக்கங்களில் ஒளிந்திருக்கும் செய்தியாக எப்போதும் உன்னுள் ஒரு தேடல் எனக்கு. அதிசயம் என்னவெனில் நீ எனும் புத்தகம் சலிப்பே இல்லாத என் ஆயுள் வரை நீள்வதே. கவிதை 15. தேடி தோற்ற கதையெல்லாம் நடந்ததே இல்லை. உனக்கும் எனக்கும் பார்த்த நொடி முதல் நிறைந்து கிடக்கிறது பார்க்கொள்ளா நம் காதல் பிரபஞ்சம் முழுவதும். கவிதை 16. அழகிய ஒரு நதிக்கரை, அங்கங்கே பறவைகளின் கீச்சொலி, அன்னம் தங்கும் களமென ஆங்கொரு சிறு கூடல், அதனுள்ளே அவளும் நானும். முதுமையில் தனிமை தராத விதி நமதென உயிர் சொல்லட்டும், முக்தி அதுவே என ஆகட்டும். கவிதை 17. என் முகவரியில் நீ தொலைவதன் பெயர் காதல் இல்லை. உறவுகளில் எங்கெங்கோ கிளை பரப்பினும் நம் இருவரின் தேடல் நீயும் நானுமாக இருப்பதன் பெயர் காதல். காதலிப்போம், நிஜத்தில் நினைவில் முகமுகமாக கண்டு யுகம் யுகமாக காதலிப்போம். கவிதை 18. விசும்பல் சத்தத்தில் உறங்க முடிவதில்லை என வீண் சண்டையிட்டு வெளியேறுவது எல்லாம் விரல் தீண்டலில் விழி அசைவில் உருகி விடுவேனோ என்ற பெரும் அச்சத்தில்தான். பிறகென்ன வீராப்பு என்கிறாய்? என்னுள் தங்கும் அனைத்தையும் உன்னுள் உணர்த்திவிட ஊடல் தேவையாகவே இருக்கிறது. அதற்கு பின்னான முத்தங்கள், அது ஒரு தனி இலக்கியம். கவிதை 19. இதயம் கசிந்து உருகி அவள் குடித்து காலடியில் வைத்த காப்பி குவளையில் நிரம்பிக் கொள்கிறது. அவள் எச்சில் பட்ட ஏனத்தில் ஏக்கத்தில் நிரம்பி அப்படி என்ன கதிமூற்றம் அடைகிறதோ. இதயம் திருடும் காதகி அவள் இழந்து போன பின்
என் கசிந்துருகிய இதயத்தை கட்டி இழுத்து வர வேண்டும். மறுநாள் நிச்சயம் அவள் வருவாள். மீண்டும் உன்னை கூட்டி வருகிறேன் என. கவிதை 20. பார்வைக்கு இல்லாது போன எல்லாமும் மறதிக்குள் மரணித்து விடுமாம். படித்ததும் சிரித்திருந்தேன். உன் நினைவுகள் உயிரெங்கும் பூ பூக்கத் தொடங்கியது. என் ரேனம் இந்த நினைவு சம்மட்டிகள் இதயத்தில் இறங்குவதை நிறுத்திவிடும் என்றுதான் நம்பியிருக்கிறேன். உலர்ந்து போன தரையில் ஒட்டி இருக்கும் ஈரமாக அங்கங்கே எஞ்சி இருக்கிறது நீ இட்டுச் சென்ற முத்தத்தின் நெச்சில்கள். எந்த காயங்களும் உன் காதல் தந்த எல்லையை தொட்டு விடுவதில்லை. எந்த உறவுகளும் நீ விட்டுச் சென்ற வெற்றிடத்தை நிரப்ப விடுவதில்லை. நான் இறந்து போன பிஞ்சை தூக்கித் திரியும் மந்தியாய் நம் காதலை சொல்லி சொல்லி துடிக்கும் இதயத்திடம் என் சொல்வேன்? உண்மையில் நான் உயிரற்ற பிண்டம், வாழும் சவப்பெட்டி என்று.